ஹை கைஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 9 to 9:30 அவங்க கையில் வந்து கொஷின்ஸ் வந்து வந்திருக்கணும். ஆனால் ரீசெண்டாக எக்ஸாமினேஷன் எழுத ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கரெக்டான டைமுக்கு கொஷின் வரல, சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஷினும் வராமல் போயிருக்கு அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ஒரு ப்ராப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக அண்ணா யூனிவர்சிட்டி கைட்லைன் படி வந்து பார்த்தீங்கன்னா 9 to 9:30 கொஷின்ஸ் வந்து அவங்களோட கைக்கு வந்து வந்திருக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ப்ராப்பராக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 9 to 9:30 கொஷின்ஸ் வரல, லேட்டாக வருது, 1 hour ½ hour லேட்டாக கூட வருது அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வராமலேயும் போயிருக்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியுற எந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக கூட உங்களோட கொஷின் பேப்பர் வரதுக்கு ரொம்ப டிலே ஆகும். ஸோ என்ன ப்ராப்ளம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்களோ அந்த டைமிங்கில் மேலே தெரியுற எந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, இந்த ப்ராப்ளம் வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு. அது வந்து ப்ராப்பராக அவங்க வந்து சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேசஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் பாஸ் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவங்க காலேஜஸே எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துட்டு ப்ராப்ளம்லாம் அவங்களே ஃபேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா ஸ்பெஷல் கேஸ் ஸ்டூடெண்ட்ஸாக நாங்கள் வந்து யாரை கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த நம்பர் இமீடியட்டாக கால் பண்ணி உங்களோட ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணிக்கோங்க. இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேசஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் மெயிலில் தான் உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து சென்ட் பண்ணிட்டு வராங்க. அதையும் மீறி உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் வராமல் இருந்தால் மேபி உங்கள் மெயிலில் தான் ப்ராப்ளமாக இருக்கும். இமீடியட்டாக அந்த நம்பர் கால் பண்ணி ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் இப்போயே பண்ணிக்கோங்க. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாரு, ப்ரோ நான் வந்து ஒரு 15 minutes லேட்டாக வந்து ஆன்சர் ஷீட் வந்து நான் வந்து சென்ட் பண்ணிட்டேன், காலேஜ்லேருந்து எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க நீ வந்து ஆப்சென்ட் தான், நீ ஃபெயில் தான் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் ஒரு ரீசனுமே கிடையாது. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 minutesக்குள்ளேயே அனுப்ப பாருங்கள். ஏன்னா 1 hour இருக்குது, அதுக்கப்புறமும் 10 minutes இருக்குது. அந்த 10 minutesல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சென்ட் பண்ணி முடிச்சிருங்க. கொடுத்துருக்குற அந்த 1 hourக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆன்சர் ஷீட்டை வந்து சென்ட் பண்ணி முடிச்சிருங்க. 1 hour கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இனிமேல் சென்ட் பண்ணால் நம்ம வந்து ஆன்சர் ஷீட் வந்து எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்களும் ஒரு மைண்ட் ஷீட்டில் வந்து கொஷின் ஆன்சரை வந்து சென்ட் பண்ணாமல் விட்டுறாதீங்க. 1 hourலேருந்து ஒரு 10 minutes வரைக்கும் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, எனக்கு சென்ட் பண்ணுங்க வேமா அப்படின்னு. 1 hour கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் பண்ணாமல் விட்டுறாதீங்க. அதெல்லாம் உங்களை ஃபெயில் பண்ணவே மாட்டாங்க, ஒரு பயமும் தேவையில்லை. என்ன ரீசனால உங்களால் சென்ட் பண்ண முடியல அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக உங்களுக்கு காலேஜ் ஸ்டாஃப்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஸோ அந்த ஒரு ரீசனே போதும். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு கொஷின் பேப்பரில் வர டவுட்ஸ் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த நம்பரை கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீனில் அந்த நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணி உங்கள் ப்ராப்ளம் வந்து இப்போயே சால்வ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் மறக்காம ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ டவுட்ஸ் இருந்தால் கூட கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் அந்த ஓப்பன் புக் எக்ஸாமினேஷனுக்கான ஆன்சர்ஸ் மெட்டீரியல்ஸாக வேணா இமீடியட் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதே போல் தொடர்ந்து அண்ணா யூனிவர்சிட்டி அப்டேட்ஸாக நீங்கள் பார்க்கணும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.